ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் ட்வின் மாம் தமிழ். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய vlog தாங்க பார்க்க போகிறோம். என்னோடய ரெகுலர் ரொட்டீன் எப்படின்னா க்ளீனிங் ரொட்டீன் மட்டும் தான் நான் சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஜஸ்ட்டு வந்து க்ளீனிங் ரொட்டீன் மட்டும் காட்டுறீங்க, ட்வின் பேபி எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் எப்படி அவங்களுக்கு சாப்பாடு விட்டுறீங்க, அவங்கள எப்படி குளிக்க வைக்கிறீங்க, அதெல்லாம் எதுவுமே காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி முடிஞ்ச அளவு நான் டீட்டெயில்டு vlog எடுக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து உப்புமா ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. காலைல சிம்பிளாக வந்து உப்புமா மட்டும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, மத்தியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மட்டன் சுக்கா ரெடி பண்ணிவிட்டு தயிர் சாதம் வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா கேட்டு அழுக ஆரம்பிப்பாங்களே, அந்த மாதிரி அங்கே ஃப்ரிட்ஜில் ஒட்டியிருக்க அந்த மேக்னெட்டை கேட்டு அழுக ஆரம்பிச்சாச்சு. ஸோ அவங்களுக்கு இந்த மேக்னெட்டில் ஒன்று எடுத்து கொடுத்து சமாதானப்படுத்தி வச்சுருக்கேன். ஒன்று எடுத்து கொடுத்தா அதோட சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க, அடுத்தது எடுத்து கேட்பாங்க. ஸோ போதும்னு சொல்லிவிட்டு அவங்கள வந்து விளையாட வச்சுட்டு இப்போ வந்து நம்ம க்ளீனிங் ஒர்க்குக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ரூம் மட்டும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா பாப்பாவை வந்து சாப்பாடு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்கள குளிக்க வச்சுட்டு ரூமில் இருந்து நம்ம தூங்க வச்சிடலாம். இப்போ அவங்களாம் வந்து தட்டில் போட்டு கொடுத்துருக்கேன் பாருங்கள், அங்கங்கே சிந்தி வச்சுருக்காங்க. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா உப்புமா சிந்திருக்காங்க பாருங்கள். ஸோ அவங்களாம் வந்து எடுத்து சாப்பிட்டாங்க. பொதுவாக வந்து குழந்தைங்களாம் எடுத்து சாப்பிட்டா வயிறு நல்லா நெம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ சோஃபா மேலே பையனுக்கு, அப்புறம் கீழே பார்த்திங்கன்னா பாப்பா எல்லாம் சிந்தி அங்கங்கே சாப்பிட்ருக்காங்க. ஸோ வீடை நல்லா கிளம்ஸியாக ஆக்கிட்டாங்க. இப்போ நம்ம வீடை க்ளீன் பண்ண போகிறோம். காலையில் வேலை முடிஞ்சிருச்சு. மதியானத்துக்கு சிம்பிளாக தயிர் சாதம் தயிர் ஏற்கனவே உர ஊற்றி வச்சுட்டேன். சாதம் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து மட்டன் சுக்கா வைக்க போகிறேன். ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க்கில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் எடுத்து சாப்பிட்டாச்சுன்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ வந்து பாப்பாவை வந்து குளிக்க வைக்க போகிறேன். ஸோ 2 பேரும் வந்து அவங்களாம் வந்து சும்மா தண்ணி எடுத்து ஊற்றிட்டு இருக்காங்க. என் பையனும் அங்கே நிற்கிறனால நான் வந்து பக்கத்தில் நின்று செஸ்ட்டு காலை மட்டும் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ பாப்பாவை வந்து நான் குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து பவுடர் அடித்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ பாப்பா வந்து குளித்து பவுடர் அடித்து வந்தாச்சு. ஒன்று அந்த ரூமை க்ளீன் பண்ணணும். பாருங்கள், பவுடர் அடித்து வச்சாச்சு. 2 பேரும் ட்ரௌசர் மட்டும் போட்டுட்டு நிற்கிறாங்க. என் பையனும் வந்து கிளம்பியாச்சு, குளித்து பவுடர்லாம் அடித்தாச்சு. ஸோ இப்போ வந்து இவங்க 2 பேர்த்தையும் வந்து விளையாட வச்சுட்டு நான் ரூமை க்ளீன் பண்ணிடுவேன். அதுக்குள்ளே பால் அழுகுறாங்கன்னு சொல்லிட்டு பால் ஆற்றிட்டு வந்துட்டேன். பெட்டை வந்து நம்ம நல்லா விரிச்சு விட்டோம் அப்படின்னாலே அவங்களே வந்து பால் பாட்டில் எடுத்துகிட்டு பெட்டில் போய் படுத்துருவாங்க. ஸோ இந்த ரூமை பாருங்கள், நான் கூட்டி தொடச்சிட்டேன் பாருங்கள். இப்போ நீட்டாகிடுச்சு பாருங்கள் ரூமை. ஸோ நம்ம கூட்டி தொடச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் இருட்டாக்கிட்டு ஃபேன் போட்டு விட்டு, ரொம்ப வெக்கையாக இருந்துச்சுன்னா நான் ஏசி போடுவேன். பட் ரெகுலராக ஏசி போட மாட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் குளுக்குளுன்னு தான் இருக்குது ரூம் அப்படின்றனால, ஏன்னா தொடச்சி விட்ருக்கோம் அப்படின்னால நல்லா குளுக்குளுன்னு இருக்கும். ஸோ அதுக்குள்ளே பெட்டில் விளையாண்டு குழச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ பால் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னாலே இப்போ அவங்களே எடுத்துகிட்டு படுத்து பால் குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்போ அவங்க 2 பேர்த்தையுமே நம்ம தொட்டிலில் போட்டு ஆட்டி தூங்க வச்சுட்டோம் அப்படின்னா பாருங்கள், கொஞ்சம் விளாண்டுட்ருக்காங்க. கொஞ்சம் நல்லா விளாண்டாங்கன்னா நல்லா அசந்து தூங்குவாங்க. ஸோ நல்லா அவங்களா பவுட்ரு பையன் அடிச்சிருக்கான்றனால தொடச்சி விட்டுட்ருக்கேன். ஸோ இப்போ ரொம்ப வெக்கையாக இருக்குது அப்படின்றனால நான் வந்து ஷர்ட் மேலே போட்டு விடலை 3 பேர்த்துக்குமே. குழந்தைங்க வந்து ரொம்ப வேர்த்தே சளி பிடிக்குது அப்படின்றனால. ஸோ இப்போ வந்து 2 பேர்த்தையுமே வந்து நான் தூங்க வச்சுட்டு அவங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஓரளவு 2 பேருமே தொட்டிலில் போட்டு நான் ஆட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ எப்படி நான் வந்து அவங்கள வந்து தூங்க வைக்கிறேன் அப்படின்றதையும் அவங்கள்ட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். 2 பேர்த்துக்கும் நடுவில் வந்து இப்போ நான் வாய்ஸ் மெசேஜ் கொடுக்கும் போது 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. 2 பேர் தொட்டிலுக்கும் நடுவில் உட்காந்துக்குவேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சேலையில் வந்து பேலன்ஸ் இருக்கும் இல்லையா, அதை நம்ம மெதுவாக ஆட்டி விட்டால் அப்படியே தூங்கிடுவாங்க. 2 பேர் வாயிலுமே வந்து பால் பாட்டில் வச்சுட்டேன் அப்படின்னால பாலை குடிச்சிக்கிட்டே தூங்கிடுவாங்க. இது வந்து நிறையா பேர் வந்து இந்த பழக்கம் பழகக்கூடாது, பெரியவங்க சொல்லுவாங்க பாலை வந்து முதவே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தூங்க போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வந்து ட்வின்ஸ் வச்சுருக்கும் போது அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொரு பாப்பாவை தூங்கும்போது நான் ஒரு பாப்பா தூங்கும்போது ஒரு பாப்பா முழிச்சிருந்துச்சுன்னா இன்னொரு பாப்பாவை எழுப்பி விட்ரும் அப்படின்றனால 2 பேருமே நான் அதை தூங்க போட்டு பால் பாட்டில் வாயில் வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா அசந்து தூங்கிடுவாங்க. ஸோ அவ்வளோதான். ரொம்ப தூங்காமல் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி நான் பிடிச்சும் ஆட்டுவேன். ஸோ 2 பேர்த்துக்கு நடுவில் உட்காந்து இந்த மாதிரி நம்ம 2 பேரும் சேர்த்து ஆட்டி விட்டுட்டோம் அப்படின்னா 2 பேரும் சேர்ந்து தூங்கிடுவாங்க. அதே மாதிரி எந்திரிக்கும் போதும் சரி 2 பேரும் சேர்ந்தே எந்திரிச்சிருவாங்க. ஸோ நமக்கு வந்து ரொம்ப டைம் வந்து ஒரு 1 hour 1.5 hours வந்து நமக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருந்த மாதிரி, மற்ற வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ண மாதிரி நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு பேபி தூங்கிட்டு ஒரு பேபி முழிச்சிருந்தாங்க அப்படின்னா நமக்கு அந்த ஃப்ரீ டைம் இருக்கிற மாதிரியே இருக்காது. ஒரு பேபி தூங்குற நேரம் இன்னொரு பேபியை பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம தூங்கட்டும்னு சொல்லிட்டு கதவை சாத்தியாச்சு. ஸோ இப்போ பையனுக்கு வந்து நம்ம வந்து பூஸ்ட் ஆற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம் வீடை. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ட்ராயிங் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே நம்ம போய் பூஸ்ட் ஆற்றி வந்துடும். என்னோட கவுண்டர் டாப் பாருங்கள் எவ்வளோ கிளம்ஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பூஸ்ட் வேணாம், சர்பத் வேணும், நானே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன் அப்படின்றாரு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா துணியும் இருக்குது. நீங்கள் நிறையா துணியும் மடிக்கணும், நிறையா வேலை அடுத்தடுத்து இருக்குது.
ஸோ இப்போ வந்து பால் பாத்திரம், அதுக்கப்புறம் வந்து நிறைய அப்படியே கிளம்ஸியாக இருக்குன்னே சொல்லலாம் கவுண்டர் டாப்பே. ஸோ பாத்திரம்லாம் விளக்கணும், அப்புறம் கவுண்டர் டாப்பில் இருக்க பாத்திரம்லாம் எடுத்து போட்டு அடுத்த ரவுண்டு விளக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பு மேலே இருக்கிற அந்த குக்கர் எல்லாத்தையுமே எடுத்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வைக்கணும். ஸோ நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் பாலை வந்து சுட வச்சதுக்கு வந்து பூஸ்ட் போடலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் சுட வச்சேன். இப்போ பையன் வேணான்ட்டார் அப்படின்றனால அந்த பூஸ்ட்டை வந்து நான் குடிச்சிட்டு அவருக்கு வந்து சர்பத் போட போகிறாரு. பட் பையனுக்கு போடணும் அப்படின்றனால அவரோட உறிஞ்சி டம்ளரில் நான் போட்டேன். ஸோ அந்த பூஸ்ட் நம்ம வந்து குடிச்சிடலாம். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா என் பையனாக வந்து சர்பத் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ வந்து எப்படி போடணும் அப்படின்ற ப்ரொசீஜர் நான் சொன்னேன். ஸோ 1 by 1 அவனாக வந்து ட்ரை பண்ணி சர்பத் போட்டு குடிச்சிட்ருக்கான். ஸோ இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து லெமன் சர்பத், அதுக்கப்புறம் இளநீ, இந்த மாதிரி நொங்கு இதெல்லாம் நிறைய எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ வந்து லெமன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த சூட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லது அப்படின்றனால லெமன் ஜூஸ் வந்து அவர் குடிச்சிட்ருக்காரு. ஸோ அந்த லெமன் செஞ்சுட்டு பாதி லெமன் இங்கேயே இருக்குது, நம்ம அதை எடுத்து உள்ளே வச்சிடலாம். ஸோ பாருங்கள், இப்போ கவுண்டர் டாப் ஒரு அளவு இந்த சைடு மட்டும் தான் க்ளீனாக இருக்குது, ஒன்று இங்கிட்டு க்ளீனாக இல்லை. ஒன்று அந்த பாத்திரத்தை எல்லாத்தையுமே எடுத்து போட்டு விளக்கணும். மோட்டரில் தண்ணி தீந்துருச்சு. இப்போ மோட்ரு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ இந்த சைடு வந்து ஓரளவு இப்போ நீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்டி, இந்த ஸ்பூன் இதெல்லாம் வச்சுருக்கிறது எல்லாமே ஓரளவு நீட்டாக தான் இருக்குது. பாத்திரம் எல்லாமே விளக்கி இங்கே கவுத்திருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் விளக்கணும். அதுக்காக நான் வீடெல்லாம் வந்து கூட்டி விட்டுட்டேன். வீடை கூட்டினோடனே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே விளையாட் ஜாமா, பால் பாட்டில் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இப்போயுமே சாயந்தரமும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. இப்போயுமே 3 பேர்த்தையுமே வந்து மேல் கழுவி ட்ரௌசர் மாற்றி விட்ருக்கேன் பாருங்கள். ஸோ இப்போ விளையாண்டுட்ருக்காங்க முன்னாடி. ஸோ வீட்டுக்குள்ளே நான் போகிற செப்பல் எடுத்து வச்சுருக்காங்க, எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ புரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எடுக்கக்கூடாதுன்னு சொன்னோம்னா இப்போ கீழே போட்டாங்க பாருங்கள். ஸோ வெளியே வந்து ஸ்டாண்டில் வந்து நான் துணி காய போட்டிருந்தேன். காற்று, பயங்கரமான காற்று, ஸ்டாண்டே வந்து கவுந்துருச்சு பாருங்கள். ஸோ ஓகே, ஓரளவுக்கு வந்து வீடு நீட்டாக தான் இருக்குது. இப்போ இந்த டாய்ஸ்லாம் வந்து இப்போ எடுத்து போட்டிருக்காங்க. இங்கே அந்த துணி மட்டும்தான் வந்து ஏற்கனவே ஸ்டாண்டில் இருந்த துணியெல்லாம் நான் எடுத்து ஓரமாக போட்டுட்டு இப்போ புது துணி வந்து நான் வாஷிங் மிஷினில் துவைச்சதை எடுத்து நான் காய போட்டு வெளியே வந்து வச்சுருக்கேன். ஸோ ஈவினிங் டைம் ஆச்சு, ஏற்கனவே காலை ஒதுங்க வச்சது எல்லாத்தையுமே குழச்சி தான் விட்டுருக்காங்க. என்ன தான் நான் வந்து பசங்க இருக்கும்போது, பிள்ளைங்க இருக்கும்போது நான் என்ன தான் க்ளீன் பண்ணாலுமே திருப்பி வந்து குழச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ அங்கே வந்து எடுத்து போட்டிருந்த துணி எல்லாத்தையுமே இங்கே வந்து சேரில் எடுத்து போட்டேன். துணி ஃபுல்லாக மடிக்கணும், அந்த துணி ஃபுல்லாமே அயன் பண்ணுறதுக்கு எடுத்து கொடுக்கணும். அது ரூம்குள்ளே ஓரமாக வச்சிடலாம். ஸோ இப்போ அந்த சேர் எடுத்துகிட்டு நான் வெளியே கொண்டு போய் போட்டு கொஞ்சம் நேரம் பிள்ளைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக இந்த சேர் எடுத்துகிட்டு போட்டு முன்னாடி போய் உட்காந்துருப்பேன். பிள்ளைங்க விளையாடுறத வந்து பார்த்துட்டு உட்காந்துருப்பேன். ஸோ ஒன்றும் மோட்டரில் வந்து தண்ணி ஏறணும். தண்ணி வந்ததுக்கப்புறம் தான் பேலன்ஸ் பாத்திரத்தை விலக்கி போடணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த எப்போயுமே இந்த பெஞ்ச் வச்சுருப்பேன், பாப்பா வந்து இந்த படியில் ஏறிடாமல் இருக்கிறதுக்கு. இங்கே வந்து ஒரு கார் நிற்கும், அப்போ தான் பாப்பா கீழே இறங்கிடாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு தான் அவங்களை விளையாட விடுவேன். எங்கிட்ட எல்லாமே க்ளோஸஸ் ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். மாடி படி ஏறாமல் இருக்கிறதுக்கும் அப்புறம் படி கீழே இறங்காமல் இருக்கிறதுக்கும் நான் செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்க விளையாட விட்டுருவேன். இப்போ வந்து உட்காந்து பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்றதை கொஞ்சம் நேரம் உட்காந்து பார்த்துட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் நேரம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்தோடனே பாருங்கள், அவங்க விளையாடுறதெல்லாம் எடுத்து அங்கே துணி காய போட வச்சுருந்த அந்த ஹேங்கர் எல்லாத்தையுமே எடுத்து விளையாண்டுட்ருக்காங்க. ஸோ எப்போயுமே அந்த ஸ்டாண்டில் இருக்கும் ஷர்ட்டு, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஷாலு, நைட்டி எல்லாமே இதில் வந்து நான் ஹேங் பண்ணி விட்டுக்குவேன். இது எப்போயுமே அந்த ஸ்டாண்டில் இருக்கும். அந்த ஹேங்கர் ஸ்டாண்ட் இருக்கிறது வந்து துணி காய போடுற ஸ்டாண்ட் இருக்கிறது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லுங்க. ஏன்னா பாப்பா வச்சுட்டு நம்மளால் மாடியில் போய் காய போட்டு வர முடியாதுன்றனால வீட்டுக்குள்ளேயே நான் வந்து காய போட்டுட்டு எடுத்து வெளியே வச்சுருவேன். இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து பவுடர்லாம் அடித்து ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டாச்சு, அதாவது ட்ரெஸ்ஸை மட்டும் மேலே போட்டு விட்டாச்சு. ஸோ 6 மணி ஆக போகுது அப்படின்றனால இப்போ ஷூவையும் போட்டு விட்ருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் வெளியே நல்லா சூடாக இருந்துச்சு, அதனால் வெறும் காலில் விடாமல் இப்போ ஷூ போட்டு விட்ருக்கேன். அவங்க பாட்டு நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாப்பா வந்து கரெக்டாக வந்து ஷர்ட்டை போடும் போது, தலையில் மாட்டும் போது எப்படி பண்ணா அப்படின்றத நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணாமல் விட்டுட்டேன். இப்போ அந்த ஷர்ட் இருக்குது, நான் எடுத்து போட்டு அவள் எப்படி பண்ணுறான்றதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ கரெக்டாக வந்து நம்மளை வந்து அந்த ஷர்ட்டை தலையில் போடும் போது அப்படின்னுவாங்க. அதை நான் கேப்சர் பண்ணாமல் விட்டுட்டேன் அப்படின்றதுனால இப்போ நான் சும்மா ஒரு டிஷர்ட்டை மேலே போட்டு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அப்படின்னு சொல்கிறா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோவில் அதையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். இது வந்து இப்போ பால் தாத்தா வந்துடுவாங்க அப்படின்றனால பால் பாத்திரமாக எடுத்து வச்சுட்டேன் விலக்கி. அதுக்கப்புறம் இதில் தயிர் இருக்குது. ஸோ இப்போ வந்து அடுப்பு மேலே இருக்க பாத்திரம் எல்லாத்தையுமே எடுத்து போட்டு விளக்கிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரம். ஸோ அதையும் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இப்போ அதையும் வந்து விளக்கிடலாம். நம்ம வந்து ஈய பாத்திரத்தை விட இந்த மாதிரி சில்வர் பாத்திரம் நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. ஸோ பால் எடுத்து வச்சிடலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா மதியானம் நான் சூடு பண்ணதுனால ஒரு மாதிரி தெரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதை அப்படியே நான் தயிர் ஊற்றி வச்சுட்டேன். ஸோ அது வந்து கொஞ்சம் சூடாக இருக்கனால கொஞ்சம் சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம தயிர் ஊற்றிடலாம். இப்போ வந்து இதில் வந்து பழைய சாதம் இருக்குது. இதில் வந்து மத்தியானம் வச்ச அந்த
சுக்கா பேலன்ஸ் அந்த கிரேவி மட்டும் இருக்குது. ஸோ இதையும் நம்ம வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு சாதம், அதுக்கப்புறம் அந்த சுக்கா, அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நம்ம வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு குக்கர் எல்லாத்தையுமே விளக்கி எடுத்து வச்சிடலாம். ஸோ நம்ம விளக்கும் போது கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணி விடும் போது நமக்கு குழம்பு செய்யும் போது தெரிச்சிருக்கும் பார்த்தீங்களா, ரெகுலராக வந்து இந்த மாதிரி நம்ம ஷெல்ஃபை வந்து தேய்ச்சி விட்டு இந்த செவரெல்லாம் தேய்ச்சி விட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு நீட்டான ஒரு பளிச்சுன்னு ஒரு லுக் இருக்கும். ஸோ இது நம்ம வந்து வீக்லி நம்ம டீப் க்ளீன் பண்ணும் போது தான் செய்வோம் அப்படின்னா ரொம்பவே வந்து நம்ம எண்ணெய் பசக்கெலாம் அதாகி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ரெகுலராகவே இந்த திண்டை க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி விட்டுட்டு சும்மா தண்ணி எடுத்து மேலே அப்படி ஊற்றி விட்டுட்டு கையிலே தொடச்சி நான் எப்போயுமே வாஷ் பண்ணி விட்ருவேன். எப்போயுமே அடுப்பு தேய்ச்சி விடும் போது இல்லை இந்த கவுண்டர் டாப்பை தேய்ச்சி விடும் போது நான் வந்து இந்த செவரையுமே வந்து நல்லா நம்ம பாத்திரம் விளக்குற அந்த ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் விம்பார் சோப் வச்சு தான் வந்து விளக்கி தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். ரெகுலராக வந்து விம்பார் சோப் வச்சு தேய்க்க மாட்டேங்க. ஒரு நேரம் விம் லிக்விட் வச்சு தேய்ப்பேன், ஒரு நேரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்கிங் சோடா லிக்விட் ரெடி பண்ணுவோம் இல்லையா, கவுண்டர் டாப்பை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடுறதுக்கு பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர், அதுக்கப்புறம் வந்து லெமன் ஜூஸ் இதெல்லாம் போட்டு அதை வச்சு கூட நான் வந்து ஸ்ப்ரே பண்ணி அடிச்சேன். சில நேரம் வெறும் மிஸ்டர் மசில் வச்சு மட்டும் ஸ்ப்ரே பண்ணி விட தொடச்சி விடுவேன். ஸோ இப்போ வந்து ரொம்ப வந்து அந்த குழம்புலாம் செஞ்சின மாதிரி இருந்துச்சு அப்படின்றனால நான் விம்பார் சோப் வச்சு நல்லா வந்து ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். அடுப்பை தேய்ச்சி விடும் போதே செவரையும் தேய்ச்சி விட்டு கவுண்டர் டாப்பையும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி மொத்தமாக ஊற்றி நம்ம வந்து தள்ளி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நீட்டாகிடும் அப்படின்றனால ஸோ இந்த மாதிரி தான் சில நேரம் நான் க்ளீன் பண்ணுவேன். ஸோ நம்ம டீப் க்ளீன் பண்ணும்போது தான் நம்ம வந்து செவரெல்லாம் தேய்ச்சி விடுவோம் அப்படின்னா அது நமக்கு ரொம்ப பேர்டனாக தெரியும் அப்படின்றனால அப்பப்போ வந்து இந்த மாதிரி அடுப்பை தேய்க்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பும் சரி, அடுப்பு கடியிலையும் சரி, அதே மாதிரி செவர்லையும் சரி எல்லாமே வந்து தேய்ச்சி விட்ருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்னரை சுற்றி வந்து ரொம்ப பிளாக்காக இருக்குது. ஸோ அது வந்து நம்ம டீப் க்ளீன் பண்ணும்போது மட்டும் தான் க்ளீன் பண்ண முடியும். ஸோ இப்போதைக்கு வந்து சுற்றி மட்டும் நான் சும்மா தேய்ச்சி விட்டுக்கிறேன். சும்மா சின்ன சின்ன கரையாக இருக்கிறதெல்லாம் போயிடும். பட் அந்த பர்னரை சுற்றி இருக்க டார்க்காக இருக்க அந்த பிளாக்லாம் வந்து நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றத நான் டீப் க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து இந்த கவுண்டர் டாப் மேலே இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே தண்ணி ஊற்றி நல்லா தொடச்சி விட்ருவோம், அவ்வளோதான். இன்னும் வந்து இந்த கார்னர் ரேக்லாம் நான் எடுத்து க்ளீன் பண்ணலங்க. ஸோ இந்த கார்னர் ரேக்லாம் எடுத்து க்ளீன் பண்ணேன் அப்படின்னா நல்லா டீப் க்ளீன் பண்ணணும். கவுண்டர் டாப்பை டீப் க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச அளவு வந்து நம்ம ஸ்க்ரப்பர் வச்சேன் எங்கெங்கெல்லாம் வந்து குப்பையாக இருக்கோ எல்லா இடத்துலையுமே நம்ம தேய்ச்சி விட்டு தண்ணி ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா ஃபுல்லாமே நமக்கு வந்து அப்படியே சிங்க்லேருந்து தள்ளி விட்டுறலாம் ஒரேடியாக. ஸோ சிங்க் ஏரியாவும் சரி, அந்த சின்ன டஸ்ட்பின் வச்சுருக்கேன் பாருங்கள், அதுக்கப்புறம் சோப் வைக்கிற அந்த பேலட் எல்லாத்தையுமே நான் தேய்ச்சி விட்ருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து அந்த ப்ரஷ் வைக்கிற ஸ்டாண்ட் இதெல்லாமே வச்சுருப்பேன். எல்லாத்தையுமே நம்ம தேய்ச்சி விட்டு தண்ணி ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லாவே பளிச்சுனாரு. இப்போ பாருங்கள் ஃபுல்லாமே நான் வந்து தேய்ச்சி விட்டுட்டேன். ஸோ ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் பிடிச்சிக்கிட்டே நான் வந்து உங்களுக்கு காட்டுறதுனால கொஞ்சம் வந்து ஷேக்கியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து ஏதாச்சும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து நான் வந்து அதை ஃபுல்லாக கழுவி விட்டுருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மணி பிளான்ட் வந்து வளர்க்குறதுக்காக இங்கே ஒரு கிளாஸ் பாட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இங்கே கவுண்டர் டாப்பில் வந்து நிறையா கிளாஸஸ் எடுத்து மேலே போடுறதுக்காக நிறையா பாட்டில்ஸ் எடுத்து கிளாஸ் பாட்டில்ஸ்லாம் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அந்த பாக்ஸ் எடுக்கும் போது இந்த பாட்டில் எல்லாத்தையும் எடுத்து அந்த பாக்ஸில் போடும்போது இந்த எனக்கு ஒரு ஜார் கிடச்சிச்சு. ஏற்கனவே முன்னாடி நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது தான். ஸோ இதெல்லாம் தூக்கி நான் மேலே போட்டு வச்சுருந்தேன். இது வந்து நம்ம மணி பிளான்ட் வச்சா நல்லாயிருக்குமே, கொஞ்சம் பார்க்க வந்து கவுண்டர் டாப் ரொம்ப அழகாக தெரியுமே அப்படின்றனால நம்ம தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு இதில் மணி பிளான்ட் போட்டு வச்சுக்கலான்ற ஐடியாவில் அதை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை கழுவி வச்சுட்டேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றுறதுக்காக இதுதான் பக்கத்தில் இருந்துச்சுன்றனால தண்ணியை எடுத்து இதில் தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். இந்த மாதிரி நம்ம செவத்துலேருந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றி விட்ருவேன். அதுக்கப்புறம் அடுப்பு, கவுண்டர் டாப் கீழே, அடுப்பு கீழே எல்லாமே தண்ணி வச்சு நல்லா தேய்ச்சி தள்ளி விட்ருவேன். ஸோ அவ்வளோதான். நான் எப்படி ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நான் மொபைலை கீழே வச்சுட்டு நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ பாருங்கள் இந்தளவு நல்லா பர்ஃபெக்டாக க்ளீன் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே பால் தத்தா வந்துட்டாங்க. ஸோ பாலை வாங்கி வச்சு அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் சாதம் இருக்குது, இதில் தயிர் இருக்குது, இதில் பழைய சோறு, இதில் வந்து பார்த்திங்கன்னா தயிர் பால் தான் கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சூடு ஆறுனதுக்கப்புறம் அதை வந்து நம்ம உர ஊற்றி வச்சிடலாம். ஸோ அவ்வளோதான். இங்கே பால் இருக்குது. இப்போ பாலை வந்து இதை காய்ச்சிடலாம். ஸோ இப்போ பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி லுக் நம்ம வந்து டெய்லி வந்து நம்ம அடுப்பை துடைக்கும் போதே வந்து கவுண்டர் டாப்பு செவரெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இல்லை டெய்லி முடியல அப்படின்னாலும் கூட ஒரு 2 days ஒன்ஸ் நம்ம வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். ஸோ இப்போ வந்து சிங்க் எல்லா ஏரியாவுமே, ஏன்னா சிங்கில் வந்து நிறையா பாத்திரம் கிடந்தனால ரொம்ப வந்து அழுக்காக இருந்துச்சு. சிங்க்கெல்லாம் நான் இப்போ தேய்ச்சி விட்டுட்டேன். நமக்கு லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சு அதில் வந்து நான் சில திங்ஸ்லாம் வச்சுருப்பேன். ஸோ அதையுமே எடுத்துட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருக்கேன் பாருங்கள். இன்னும் வந்து நம்ம கவுண்டர் டாப்பை நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணும்போது நிறைய இடம்லாம் மாற்றணும்னு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த குட்டி டஸ்ட்பின், அதுக்கப்புறம் வந்து சோப் வைக்கக்கூடிய பிளேட்டு எல்லாத்தையுமே எடுத்து நான் தேய்ச்சி விட்டுட்டேன். ஸோ நல்லா பளிச்சுனே இருக்கும். இப்போ வந்து டேரெக்டாக நம்ம டேப்பை வந்து திறந்து விட்டு தண்ணி எல்லா இடத்துக்கும் வர மாதிரி விட்டுட்டு நல்லா வந்து நம்ம தேய்ச்சி தொடச்சி எடுத்துடலாம். ஸோ தண்ணி கொஞ்சம் செலவாகுங்க, பட் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.
ஸோ தண்ணி இவ்வளோ செலவாக வேணாம் அப்படின்றவங்க நீங்கள் சின்ன பக்கெட்டில் கூட நீங்கள் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொளிச்சு தேய்ச்சி கழுவிக்கலாம். ஸோ எனக்கு வந்து நல்லா அப்படி ரன்னிங் வாட்டரை நல்லா அந்த மாதிரி தள்ளி விட்டு தேய்ச்சா தான் மனசுக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்கும் அப்படின்றனால நான் வந்து நல்லா அப்படி திறந்து விட்டு நல்லா அப்படி தேய்ச்சி விட்டு கழுவுறேன். ஸோ உங்களுக்கு வந்து இவ்வளோ தண்ணி வந்து செலவு பண்ண வேணாம்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து குறைச்சிக்கலாம். எனக்கு வந்து இப்போ தான் ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என் மாமியார் வீட்டிலலாம் வந்து இவ்வளோ தண்ணி வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லி சத்தம் போடுவாங்க. பட் எனக்கு வந்து இந்த மாதிரி தண்ணி நிறையா வந்து ஊற்றி தேய்ச்சி விட்டு நல்ல தண்ணி வந்து ஃப்ளோலேயே கழுவுனா தான் எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக ஒரு க்ளீன் பண்ண சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ இப்போ இந்த ஸ்டாண்ட் எல்லாமே நம்ம டீப் க்ளீன் பண்ணும்போது க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப டைம் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த சின்ன டஸ்ட்பின் இருக்கும் இல்லையா, அதையும் நான் தேய்ச்சி விட்டுட்டேன். இங்கே வைக்கக்கூடிய அந்த சோப் பிளேட்டையுமே நான் தேய்ச்சி விட்டுருந்தேன். இருந்தாலும் நான் ஸ்டார்டிங்கில் தேய்ச்சேன், இப்போயுமே தேய்ச்சி விட்ருவோன்ட்டு ஏற்கனவே தேய்ச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் டஸ்ட்டு போய் அடைஞ்சிருக்கு. இதையுமே இப்போ வந்து கழுவி எடுத்து வச்சிடலாம். ஸோ ஃபுல்லாமே டோட்டலாக இப்போ தேய்ச்சி விட்டு க்ளீன் பண்ணியாச்சு. டீப் க்ளீன் பண்ணலை, ஆனாலுமே ஓரளவு வந்து ரொம்ப மோசமாக இல்லை, ஓரளவு நல்லாவே வந்து நான் தேய்ச்சி விட்டு பளிச்சுன்னு ஆக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் மணி பிளான்ட் வைக்கிறதுக்காக ஒரு ஃப்ளவர் வாஷ், கிளாஸ் ஃப்ளவர் வாஷ் மாதிரி வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரப்பர், அதுக்கப்புறம் வந்து ஸ்பாஞ்ச் எல்லாத்தையுமே கழுவி வச்சுருக்கேன். ஸோ தண்ணி வந்து அது ஹோல் இருக்கனால தண்ணி சொட்டு சொட்டால் நமக்கு டேரெக்டாக சிங்க்லேயும் வந்து வாஷ் அவுட் ஆயிரும் அப்படின்றனால. ஸோ அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த சிங்க் ஏரியாவும் நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. நான் வந்து வெறும் கையில் நீங்கள் தேய்க்கிறது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா நீங்கள் கையில் வந்து க்ளவுஸ் போட்டு கூட நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்ப தண்ணி வந்து ஜில்லுன்னு இருக்குது அப்படின்னா க்ளவுஸ் போட்டு தாங்க நான் வந்து வேலை பார்ப்பேன். இப்போ வந்து ரொம்ப வெயில் காலம் அப்படின்றனால தண்ணி நல்லா சூடாக வருது அப்படின்றதுனால நான் வந்து சும்மா வந்து நார்மல் ஹேண்ட்லேயே வந்து க்ளீன் பண்ணுறேன். இப்போ அந்த உள்ளே இருக்க இது வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து ஹவுஸ் ஓனரே வந்து நமக்கு வந்து கொடுத்தாங்க. நாங்கள் இப்போ இருக்கிற ரெண்டல் ஹோம் தாங்க. ஸோ ரெண்டல் ஹோம்னாலும் நம்ம இருக்கிற வீடு எப்பவுமே நீட்டாக இருக்கணும் அப்படின்னா நான் ரொம்ப நீட்டாக வச்சுக்க ட்ரை பண்ணுவேன். என்னோட 2 ட்வின்ஸ் பாப்பாவும் வச்சுட்டு என் பையனையும் வச்சுட்டு முடிஞ்ச அளவு நான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து நான் மெனக்கெட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ பாலை சிம்மில் வச்சுருவோம். நான் பாட்டுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுல பால் பாட்டுக்கு பொங்கிடக்கூடாது அப்படின்றனால. ஸோ இப்போ பாருங்கள், ஓரளவு கவுண்டர் டாப் ரொம்பவே க்ளீன் ஆயிடுச்சு. ஸோ 2 ஷெல்ஃப் இருக்கும். நான் ஏற்கனவே வந்து நிறையா வீடியோஸில் காமிச்சிருப்பேன். இங்கே இருக்க இந்த ஷெல்ஃபும் க்ளீனாக இருக்குது. கீழே 2 பேஸ்கெட் ஃபுல்லாமே இப்போ வந்து நமக்கு பாத்திரம் வந்து அதிகமாகிடுச்சு. எல்லாத்தையுமே விளக்கி எடுத்து கவுத்தி வச்சாச்சு. இது வந்து நான் காலைல வந்தோடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு டேரெக்டாக கிச்சனுக்குள்ளே வந்துடுவேன். ஸோ ப்ரஷ் பண்ணி முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே தைராய்டு மாத்திரை இந்த மேலே வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே தைராய்டு இருக்கிறனால ரெகுலராக காலைல வெறும் இதில் தைராய்டு மாத்திரை போட்டுருவேன். அதுவும் இங்கே தான் இருக்கும். எப்போயுமே இந்த எலக்ட்ரிக் ஸ்டவ்வுக்கு பின்னாடி, இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கு பின்னாடி தான் இருக்கும். இங்கே வந்து இது எப்பவுமே நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ பாருங்கள், 1-2 திங்ஸ் வந்து சேர்ந்துருச்சு அப்படின்றனால இதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து கொலாப்ஸ் ஆயிரும் அப்படின்றனால. ஸோ அதனால் நம்ம அப்போ இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நீட்டாக வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளான என்னோட க்ளீனிங் ரொட்டீன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு தேடி வந்துட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.